கோயில அரிசி நல்லா ஊறி போச்சு ஒலைய வை.
அம்மாச்சி இந்த புளிக்குழம்புக்கும் மாப்பிள்ளை சம்பாவுக்கும் எவ்வளோ அருமையாக இருக்குது. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது கிண்டி விட்டுனாலே டேஸ்ட் இதே. நல்லா அடிக்கிற வெயிலுக்கு மச்சி 3 மணி நேரத்தில் காஞ்சி போயிடும். காஞ்சிரும். நல்ல வெயில் அடிக்கிறதுல.
கோயிலா ஆமாச்சி. பறிச்சு சுட்டுட்டியா? இந்த ஆச்சுமாச்சி. ஏன் இப்படி நேரம்? அங்கே போய் வாங்கி வரணும்ல. இந்த பெருங்காயப்பொடி, பெருங்காயப்பொடி, உப்பு. நல்லது. கோயிலா இந்த வைங்க மட்டும்தான் கையை கழிச்சோம். போட்டுட்டு வந்துடுறேன். இஞ்சி போட்டிங்களா மச்சி? இஞ்சி எல்லாம் போட்டு டேஸ்ட்டு.